so what's up guys? So இது ஒரு சேஞ்சுக்காக அந்த ஃபிஷஸ் இதெல்லாம் இல்லாமல் ஸோ பேர்ட்ஸ் அதில் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ இதுதான் நமக்கு இன்னைக்கு பண்ணக்கூடிய ஒரு புது ஒரு விஷயம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கொளத்தூர் ஸ்கூல் ரோட்டில் இருக்கக்கூடிய தனா தானிய கடை. தனா தானிய கடையை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்துட்டு எல்லா வகையான தானியங்களும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா வகையான பேர்ட்ஸ்க்கும் கொடுக்கக்கூடிய தானியங்கள் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அது எந்த பேர்டுக்கு என்ன தானியம் கொடுக்கலாம், என்ன ஃபுட்டு கொடுக்கலாம், ஆனால் அதோடைய ப்ரைஸ் என்ன, கேஜி வைஸ்லையா, எத்தனை விலை கொடுக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு டீட்டெயிலாக இதை பற்றி இன்டெப்த்தாக நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ ஸ்டே டியூன், கீப் வாட்சிங் ஆன் இட். அண்ட் இப்போ வந்து நம்ம தனசேகர் அப்படின்ற இந்த ஷாப்போட இன்சார்ஜ் அண்ட் ப்ரொப்பரேட்டர் இவர்கிட்ட நம்ம இதை பற்றி கேட்போம். ஸோ ஹி வில் டீட்டெயிலி எக்ஸ்பிளைன். சார் வணக்கம் சார். சார் இப்போது வீட்டுல ரொம்ப சந்தோஷம். தானிய கடை பண்ணிட்டு இருக்கோம். தானிய கடைகளை வந்து இப்போ இந்த பறவைக்கு இந்த தானியம் தான் கொடுக்கணும், அது எத்தனை வேலை கொடுக்கணும், பேர்ட்ஸ் அப்படின்னு வந்துட்டா எந்த பேர்டுக்கு எது கொடுக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இதில் உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார். ஒன்றும் இல்லை சார், நம்ம வீட்டில் வளர்க்கல சாதாரண லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து மிக்சிங் தனியாக கொடுப்பாங்க. நார்மலாக வந்து தினை மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அடிஷ்னலாக பனிவரகு, சாமை, வரகு, குதிரைவாளி, அப்புறமா செந்தனை, அப்புறம் நாட்டுக்கம்பு, அது மாதிரி மிக்சிங்லாம் இருக்குது நிறையா. அதெல்லாம் சேர்த்து கொடுத்தோம்னா இன்னும் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து மிக்சிங்லேயே கூடவே வந்து இம்போர்ட்டட் சீட்ஸும் வரும். அதில் வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்க்கு தனியாக இருக்கும். இது நார்மலாக லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து தனியாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து இதே மிக்சிங் தான். இது கூட வந்து அடிஷ்னலாக சன்ஃப்ளவர் சீடு, சஃபோலா, லாங் ஓட்ஸு அது மாதிரி ஒரு சில ஆட் பண்ணுவாங்க. மிக்சிங்கில் வந்து இப்போ ஒரு மிக்சிங்கில் வந்து 20 சீட்ஸ் வரும். 20 சீட்ஸ் என்னென்னா தினை, செந்தனை, பனிவரகு, சாமை, வரகு, குதிரைவாளி, நாட்டுக்கம்பு, அதுக்கப்புறமா வெள்ளை எள்ளு, கம்பு, கேவுரு, தினை, இது நெல், அப்புறம் ஹெம்ப் சீடு, பக்வீட்டு, ரேப் சீடு, அப்புறம் லாங் ஓட்ஸு இதெல்லாம் கலந்து கொடுத்தோம்னா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து நார்மலாக கொடுக்குற பஜ்ஜீஸ்க்கும் கொடுக்கலாம், ஃபின்ச்சஸ்க்கும் கொடுக்கலாம். இது கூட இது இல்லாமல் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டுக்கு, காக்டைலுக்கு வந்து இதே மிக்சிங் தான். கூட வந்து சன்ஃப்ளவர், சஃபோலா, லாங் ஓட்ஸ் இதை ஆட் பண்ணி தருவோம். இது வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு, காக்டைலு அது மாதிரி கொஞ்சம் பெரிய வெரைட்டி கொடுக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து ஷோ பஜ்ஜீஸ்க்குன்னு வந்து தனியாக மிக்சிங் இருக்கும். ஷோ பஜ்ஜீஸ் மிக்சிங் என்னென்னு பார்த்தோம்னா அதில் வந்து கெனரி 50% வரும். அதுக்கப்புறமா ரெட் மில்லட்டு, எல்லோ மில்லட்டு, ஒயிட் மில்லட்டு, பிளாக் மில்லட்டு, க்ரீன் மில்லட்டு, அப்புறம் ராம் தேல், ஆலிவு, வெள்ளை எள்ளு, அப்புறம் இது ஹெம்ப் சீடு, பக்வீட்டு, அதுக்கப்புறமா மில்க் சீசில்னு ஒரு ஹெர்பிள் சீடு இதெல்லாம் கலந்து வச்சுருப்போம். இது வந்து ஷோ பஜ்ஜீஸ்க்குன்னு தனியாக. இதில் அது இல்லாமல் ப்ளஸ் வந்து கண்ணூருக்குன்னு வந்து சன் கண்ணூருக்கு வந்து அது வந்து தனி மிக்சிங். சன் கண்ணூருக்கு வந்து பெரிய சன்ஃப்ளவர் சீடு வரும். அதுக்கப்புறம் சின்ன சன்ஃப்ளவர் சீடு, அதுக்கப்புறம் பிளாக் சன்ஃப்ளவரு, அது இது ஹெம்ப்பு, பக்வீட்டு, லாங் ஓட்ஸு, அப்புறமா இது பாவக்காய் விதை, பூசணிக்காய் விதை, சொரக்காய் விதை, அப்புறம் இது தர்பீஸ் விதை, அதுக்கப்புறம் கிராக்கடு மக்கான்னு சொல்லிட்டு மக்காச்சோளமே கிராக்கடு உடைச்சது அதெல்லாம் கலந்துருக்கும். உடைச்சகல்ல மாதிரி அது மாதிரி கலந்துருக்கும். ஏன்னா அது பெருசாக போட்டோம்னா இருக்காது, அதனால உடைச்சது கலந்துருக்கும். இதெல்லாம் வந்து சீட்ஸு. இது வந்து நார்மலாக வந்து தனியாக ஒரு சின்ன பாக்ஸில் வந்து போட்டு வச்சிடலாம். அது எப்பயுமே வந்து போட்டு வச்சிடலாம். இது இல்லாமல் நம்ம வந்து ஸ்ப்ரவுட்ஸ்ன்னு கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து சீட்ஸ் வந்து எப்பயுமே இருக்குது. இது இல்லாமல் வந்து ஸ்ப்ரவுட்ஸ் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸில் வந்து அது ஒரு 15 வெரைட்டி இருக்குது. அது என்னென்னா மக்காச்சோளம், இது மக்காச்சோளம் கலப்போம். அது கூட வந்து நம்ம வெள்ளை பட்டாணி, பச்சை பட்டாணி, அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி, வெள்ளை பட்டாணி, அதுக்கப்புறம் அது ஒரு லிஸ்ட்டே இருக்குது. இது நம்ம பச்சை பயிறு, அப்புறம் வெள்ளைச்சோளம், சகப்பு சோளம், அப்புறம் இது நம்ம கொள்ளு, அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து, துவரை, நாட்டு துவரை, அப்புறம் மலை துவரைன்னு இருக்குது, அப்புறம் நரிப்பயிர் இருக்குது. இதெல்லாம் வந்து அப்புறம் வெந்தயம் கூலிங்காக வெந்தயம் சேர்ப்போம். அது இல்லாமல் வந்து நம்ம இது பெரிய டபுள் பீன்ஸு அது மாதிரி நிறைய சீட்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து ஸ்ப்ரவுட்டும் வரும், ப்ளஸ் ஊற வச்சு கொடுக்கலாம். ஸ்ப்ரவுட் வேணும்னா ஸ்ப்ரவுட் கொடுக்கலாம். இது வந்து சீட்ஸ் மட்டும். இது இல்லாமல் அடிஷ்னலாக பேர்ட்ஸ் நல்லா இருக்கணும்னா இந்த டெய்லி வந்து வெஜிடபிள்ஸ் கொடுக்கலாம், அப்புறமா லீவ்ஸ் கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்தோம்னா இன்னும் குவாலிட்டியாக நல்லா இருக்கும். அது மாதிரி கொடுக்கலாம். அது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து நம்ம எக் ஃபுட்டுன்றாங்க. அது எக் ஃபுட்டுன்றது வந்து நம்ம அது இன்னும் பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. எக் ஃபுட் வந்து நம்ம ஃபின்ச்சு கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும்.
ஃபின்ச்சுன்னு அது ஒரு வெரைட்டி, ஒரு பறவை அது எல்லாருக்குமே தெரியும். லவ் பேர்ட்ஸ் மாதிரி அது ஒரு டிஃப்ரெண்ட்டான நம்ம ஸ்பேரோ மாதிரி இருக்கும், ஓகே, சிட்டுக்குருவி மாதிரி இருக்கும். ஃபின்ச்சஸ் அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம முட்டையை வந்து வேக வச்சு முட்டை தோடு ஓடோடு அப்படியே க்ரஷ் பண்ணி கூட வந்து நம்ம பிஸ்கட் இருக்கு இல்லைங்களா, நம்ம பிரிட்டானி மேரிகோல்டு வந்து கொஞ்சோண்டு உடச்சி க்ரஷ் பண்ணி வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்தோன்னா ஒரே நாள் ஒரு வாரத்துக்கு தேவையான ஒரு நாள் செஞ்சு வச்சுக்கிட்டு அது தேவையானது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட எடுத்து போடலாம் ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வந்து. அப்போ வந்து குட்டிங்க நல்லா வளரும். எக் ஃபுட்டு ஆமாம், நம்ம தனியாக எக் ஃபுட்டு வாங்கினோம்னா அது ரேட் ஜாஸ்தியாக இருக்கும், அதெல்லாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இது மாதிரி இது வந்து பேர்ட்ஸுக்கு. பீஜனுக்குன்னு பார்த்தோம்னா பீஜனுக்கு வந்து அவங்களே ரேஷியோ கொண்டு வந்துடுவாங்க. பீஜனை பொறுத்தவரைலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் இதுதான் நம்ம இது மூக்கடலை, சின்ன மூக்கடலை, அது பெருசுன்னா ஓமருக்கு தனியாக இருக்கும், சாதா புறாக்கு தனியாக வச்சுருப்பாங்க, கர்ணப்புறா தனியாக வச்சுருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஃபேன்சியர் இல்லை, இது இல்லாமல் ஃபேன்சி பீஜன்ஸ் வேறு தனியாக இருக்கும். சரி பீஜன்ஸ்லேயே வந்து நிறைய இருக்குது. இம்போர்ட்டட். ஆமாம், இம்போர்ட்டட் தான். அதுதான் ஃபேன்சி பீஜன் எல்லாமே இம்போர்ட்டட் தான். சரி, இது வந்து தனியாக இருக்கும். பீஜனுக்குன்னு பார்த்தோம்னா நம்ம மூக்கல்ல, அப்புறம் பச்சை பட்டாணி, வெள்ளை பட்டாணி, அப்புறம் வெள்ளைச்சோளம், இரும்புச்சோளம், அப்புறம் இது கம்பு, கேவுரு, கோதுமை, சம்பா கோதுமை, அதுக்கப்புறமா கருப்பு உளுந்து, சோயா. ஆமாம், சோயாவை நான் பார்க்கலாமா? தாராளமாக காட்டுறேன். நம்ம சோயான்றது வந்து வெள்ளை சோயா மாதிரி தான் இருக்கும். அப்படியே எனக்கு அந்த கருப்பு உளுந்து சொன்னீங்கல்ல, அது நான் பார்க்கணும். அதாவது இது நான் என்ன பேர்ட்ஸ் நான் வளர்க்கல, பட் இருந்தாலும் அது எப்படி இருக்கும்? இது வந்து சோயா, மஞ்சள் சோயா. இது வந்து ஸ்ப்ரவுட் பண்ணி இது மிக்சிங்லேயும் கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சோயா இது வந்துட்டு சொல்லுங்க. மஞ்சள் சோயா, இது மஞ்சள் சோயா, அமெரிக்கன் சோயான்னு சொல்லுவாங்க, மஞ்சள் சோயான்னு சொல்லுவாங்க. இது நம்ம சராசரி நம்ம காரக்குழம்புல போடுறது தானே இது? இல்லை இது வந்து அது வேற, அது காராமணின்றது. காராமணி வேற, அது வேற, இது வேற. ஓகே. இது வந்து மஞ்சள் சோயா. அதே மாதிரி இது வந்து சம்பா கோதுமை. இது வந்து கோதுமையிலே சம்பா கோதுமை எல்லாருக்கும் தெரியும். சம்பா கோதுமை நான் இது பண்ணியிருக்கேன். சம்பா கோதுமை. ஆமாம். இப்போ இந்த சம்பா கோதுமை இதோட ப்ரைஸ் எப்படி சார், விலை என்ன? இது சம்பா கோதுமை இப்போதைய ப்ரைஸ் வந்து 47. சீசனை பொறுத்தது முன்ன பின்ன கண்டிப்பாக மாறும். எல்லா சீசனும் அதே மாதிரி தான். சரி, இப்போ இது வந்து எந்த பறவைக்கு போடலாம்? இது வந்து இந்த பறவைக்குன்னா இருக்கா இல்ல? இது வந்து பீஜனுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. பீஜனுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஊற வச்சும் போடலாம், கழுவியும் அப்படியே போடலாம். ஓஹோ, அது குட்டி பீஜன் இருந்தாலும் போடலாமா? குட்டி கூட தாராளமா போடலாம். அப்படியே, அதாவது அது தீனி எடுக்கிற மாதிரி இருக்கணும். தீனிஸா? ஓகே. ஆமா, எடுக்கிற மாதிரி இருந்தனா அது யூஸ் பண்ணுவாங்க. சோ எனி கைண்ட் ஆஃப் பீஜன் இது போடலாம். பீஜன் இது வந்து கருப்பு உளுந்து. ஆமா, இது வந்து கருப்பு உளுந்து. கொஞ்சம் போறோம். கருப்பு உளுந்து இது வந்து பீஜனுக்கு யூஸ் பண்ணுறது தான். பேர்ட்ஸுக்கும் கொடுக்கலாம். ஸ்ப்ரவுட் பண்ணி வேக வச்சு இது ஸ்ப்ரவுட் பண்ணி ஊற வச்சு கொடுக்கலாம். இது பீஜனுக்கு. ஸோ இதுதான் நீங்கள் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணி எவ்வளோ கொடுக்கலாம்? ஒரு பீஜன் ஒரு நல்ல வளர்ந்த ஒரு புறா இருக்கு, அதுக்கு எவ்வளோ குவான்டிட்டி அப்படின்னு கிடையாது. இது வந்து அவங்க ஃபேன்சியில் வந்து லிஸ்ட் எடுத்துகிட்டு வருவாங்க. ஓகே, இது இவ்வளோ ரேஷியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லிஸ்ட் எடுத்துகிட்டு வருவாங்க. ஓகே, இவ்வளோ தான் போடணும், அவ்வளோதான் போடணும்னு அதை தட்டில் வச்சு கொஞ்சமாக ரேஷியோ கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிட்டு கொடுப்பாங்க. இப்போ மக்காச்சோளம் அதெல்லாம் வந்து நார் சத்தெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குதுன்னா அது கொஞ்சம் ஃபைபர் கண்டென்ட்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாஸ்தி கொடுப்பாங்க. மூக்கடலை அதே மாதிரி தான், அதுவும் கண்டென்ட் வந்து மிக்சிங்கில் வந்து ஜாஸ்தி இருக்கும். மூக்கல்ல, இந்த மக்காச்சோளம் அதெல்லாம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த ஐட்டம்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ எனக்கு இதில் ஒரு சின்ன சந்தேகம் என்னென்னா, இப்போ இந்த ஒரு பறவை இருக்குது, இப்போ நம்ம சராசரியாக இப்போ ஒரு நம்ம மனுஷனாக இருக்கும், நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம வந்துட்டு அன்றைக்கி டாக்டர் என்ன சொல்லுவார், பத்திய சாப்பாடு மாதிரி தயிர் சாதம் சாப்பிடுங்க, இதுதான் சாப்பிடுங்க அப்படி லிமிட் கொடுத்துருவாங்க, காரம் சாப்பிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பறவைக்கு இப்போ உடம்பு சரியில்லை அப்படின்ற அது வந்துட்டு ஒரு வாரமாக உட்காந்துருக்கு, அதை பார்த்தாலே அது உடம்பு சரியில்லைன்னு தெரியுது. அந்த சமயத்தில் என்ன ஃபுட்டு கொடுக்கலாம்? அந்த சமயத்தில் வந்து ஃபுட்டுன்னு அது வந்து இதுதான் நம்ம மருந்து தான் கொடுக்கணும். அந்த மருந்து பற்றி நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஐடியா கிடையாது. நம்ம ஏதாச்சும் ஒன்று சொல்லி அதே ஃபாலோ பண்ணி ஒன்று கிடக்க ஒன்று ஆச்சுன்னா நல்லா இருக்கும். வெறும் மருந்து மட்டும் தானே? இப்போ சாப்பாடு இல்லை, சாப்பாடு கண்டிப்பாக கொடுக்கணும், கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க, கொடுக்கணும். அது வந்து பீஜனை பொறுத்தவரை ஊட்டி விட்டுருவாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மூக்கல்லையை வந்து ஊற வச்சுப்பாங்க, இல்லை பட்டாணி, பச்சை பட்டாணியோ வெள்ளை பட்டாணியோ ஊற வச்சுக்கிட்டு ஒரு 10 பட்டாணி
ஒரு 10-15 பட்டாணி வந்து ஊட்டி விட்டுருவாங்க. ஊட்டி விட்டோம்னா அது டைஜஷன் ஆகிடும் அது. ஆனால் பேர்ட்ஸுக்கு வந்து அது மாதிரி பண்ண முடியாது. பீஜனுக்கு ஊட்டுற மாதிரி அது பேர்ட்ஸுக்கு பண்ண முடியாது. பேர்ட்ஸுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதுவாக உடம்பு தேடி அதுவாக எடுத்தால் தான் உண்டு. ஆமாம். சஃபோலா இதுல இருந்தா எண்ணெய் இல்லையா? எண்ணெயும் இது ஆயில் சீடு தான் இது ஆக்சுவலாக. பீஜனுக்கு வந்து இது ஏன் கொடுக்குறாங்கன்னா ஃபெதர் கோட்டிங்லாம் நல்லா இருக்கும். அந்த பவுடர் கோட்டிங்லாம் நல்லா இருக்கும். ஃப்ளையிங்காக வேண்டி மோஸ்ட்லி வந்து பீஜனுக்கு நிறைய கொடுப்பாங்க. பீஜனுக்கு ரேசிங் பீஜனுக்கு டெஃபினட்டாக கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. ரேசர் பீஜனுக்கு ஹோம்ஒர்க்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. சாதா கண்ணிக்கு அந்த அளவுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. ரேசர் தனியாக கொடுக்கணுமா இல்லை மிக்சிங்கில் தான் போடுவாங்க. மிக்சிங்கில் தான் போடுவாங்க. நல்லா எடுக்கும். இது கொடுப்பாங்க. அப்புறமா சன்ஃப்ளவர் அப்படின்னு ஆயில் கண்டென்ட்டுக்காக. ஆமாம் மிக்சிங்கில் வந்து சூரியகாந்தி விதை. இது வந்து மிக்சிங்கில் வந்து பீஜனுக்கு கொடுக்குறது தான் சன்ஃப்ளவர் சீட்ஸ். இது எவ்வளோ சார் ஆக்சுவலாக? இது சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து 85 ருபீஸ் இப்போதைக்கு. ரீட்டைல் ப்ரைஸ் வந்து 85. ஆமாம். ஹோல்சேல்னா பேக்காக எடுத்தோம்னா 75, 72 அது மாதிரி வரும் சார். இப்போ இது என்ன விஷயம் சார்? இது நான் நிறைய பார்த்துருக்கிறேன். இது வந்து குறிப்பாக இது வந்து லவ் பேர்ட்ஸ்க்கு நிறைய போட்டு பார்த்துருக்கேன் நான். லவ் பேர்ட்ஸ் மிக்சிங் சொல்லுவாங்க. நம்ம நார்மலாக லவ் பேர்ட்ஸ்க்கும் கொடுக்கலாம். இது ஆஃப்ரிக்கன் லவ் இது சாதா லவ் பேர்ட்ஸுக்கும் கொடுக்கலாம். கூட வந்து ஃபின்ச்சஸ்க்கும் கொடுக்கலாம். ஃபின்ச் ஆர்டினரி ஃபின்ச்சஸ், ஜீப்ரா ஃபின்ச்சு, அது மாதிரி சின்ன ஃபின்ச்சு, ஜீப்ரா ஃபின்ச்சஸ் அது மாதிரி ஆர்டினரி ஃபின்ச்சஸ்க்கு கொடுப்பாங்க. இது வந்து பர் கேஜ் வந்து 70 ருபீஸ் நான் போடுறது. 70 ருபீஸ். இதில் வந்து 23 சீட்ஸ் வரும். 23 வெரைட்டிஸ் இருக்கும். மிக்சடில் ஹெல்த்தாக இருக்கும் பேர்டுக்கு. ஆமாம். ஒரு 3 வந்து 3 ஐட்டம் வந்து ஹெர்பல் சீட்ஸு 4 சீட்ஸ் இருக்குது இதில். ஹெர்பல் சீட்ஸ்னால் ஹெர்பல் சீட்ஸ் என்ன போட்டிருப்போம்னா இதில் வந்து நம்ம கருஞ்சீரகம் இருக்கும். அப்புறமா வந்து டில்சீடு சதகுப்பை. அதுக்கப்புறமா வந்து இது ஓமம். அதுக்கப்புறம் வந்து சப்ஜா விதை. இந்த வெயிலுக்காக வேண்டி அது வந்து நிறைய கொடுக்கூடாது. கோல்ட் ஆகிடும். வெயிலுக்காக வேண்டி ஒரு சர்டன் பர்சன்டேஜ் 1% அப்படி கலப்போம். அது இருக்கிறது தெரியாது. அது இந்த 4மே கொஞ்சம் இருக்கும். சர்டன் பர்சன்டேஜ் இருக்கும். ஏன்னா உடம்புக்கு வந்து ஹெல்த்துக்காக வேண்டி நம்மளே வந்து சும்மா கொஞ்சமாக தான் எடுத்துப்போம். அதை பேர்ட்ஸுக்கு வந்து நம்ம கூட சாப்பிட்றதுலேயே வந்து 10% 10ல் 1 பங்கு பறவைங்களுக்கு கொடுத்தாவே போதும். அது அவ்வளோதான் வந்து அந்த உடம்பு ஏற்றணும். அதனால் வேண்டி நம்ம பர்சன்டேஜ் கம்மி பண்ணி இதில் கலந்துருக்கோம். அதனால் அது பிரச்சனை கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இஸ் இஸ் பியூர்லி இது வந்துட்டு எல்லாமே மிக்சடாக இருக்குது. அண்ட் இட்ஸ் அன் ஆர்கானிக் டைப் ஆஃப் ஃபுட்டுன்னு நான் சொல்லுவேன். பேர்டுக்கு வந்துட்டு ஹெல்த்தியான ஹெல்த் மிக்ஸ் மாதிரி நிறைய அதில் மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்துட்டு டெஃபினட்டாக நம்ம பேர்ட்ஸ்க்கு வந்துட்டு இது ஒரு ஹெல்த் ஃபுட்டாக இருக்கும்னு ஐ ப்ரிஃபர் திஸ். ஸோ நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் வந்துட்டு பார்த்து நம்ம ஷாப்பில் வாங்கலாம் அதை. ஸோ யூ குட் சி இதில் வந்து நிறைய மல்டிபிள் ஆஃப் சீட்ஸ் இருக்குது. இதில் சப்ஜா விதை, நெல், நிறைய பேர் எனக்கு தெரில. சார் இப்போ சொன்னார். ஸோ அந்த மாதிரி தான் நிறைய இருக்குது. என்ன இன்னொரு வாட்டி சொல்கிறதுனா சொல்லலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படிங்களா? தெனை, செந்தனை, பனிவரகு, சாமை, வரகு, குதிரவாளி, நாட்டுக்கம்பு, அதுக்கப்புறமா நெல், ஃபிங்கர் மில்லட்னா ராகி, கம்பு, அதுக்கப்புறமா வந்து இருங்கு சோளம்னு ஒரு சோளம். இந்த ரெட் கலர்ல இருக்கு பாருங்க, டாட் டாட்டா. ஆமா, இது வந்து இருங்கு சோளம். இது பேரு இருங்கு சோளம். ஓகே. அதுக்கப்புறமா பிளாக் வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, பெருஞ்சீரகம், டைஜஷனுக்காக பெருஞ்சீரகம் போட்டிருப்போம். பெருஞ்சீரகம். அதுக்கப்புறமா வந்து இது ரேப் சீடு. அது வந்து நம்மளுடைய கடுகுடைய ஃபேமிலி தான். கடுகு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் கடுகு மாதிரி மெரூன் கலர்ல இருக்காது, பிளாக் கலர்ல. ஆமாம், அதுவும் ஆயில் சீடு தான். அது கடுகு. அதுக்கப்புறமா வந்து ஹெம்ப் சீடு, இம்போர்ட்டட் சீடு, ஹெம்ப் சீடு இருக்கும். ஹெம்ப் சீடு இருக்கும். அப்புறமா நம்ம இது பக்வீட்னு சொல்லிட்டு, இது வந்து பக்வீட்டு. இது பக்வீட்டு. இந்த சீடு இருக்கும். இது வந்து மரகோதுமைன்னு தமிழில். மரகோதுமை. ஆமாம். ஓகே. இதெல்லாம் ஆக்சுவலாக இப்போ நம்ம இதில் விஷயம் இல்லை. இதில் சராசரியாக ஒரு மனுஷன் யூஸ் பண்ணக்கூடிய நிறைய சாமான் எல்லாமே வந்து நம்ம சாப்பிட்றதா. நம்ம சாப்பிட்றது கிடையாது. நம்மளை வந்து சாப்பிட மரக்கடிக்கப்பட்டோம். ஓகே. மரக்கடிக்கப்பட்டோம். ஆமாம். இது எல்லாமே வந்து பேர்ட்ஸுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்ம எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாமல் இருக்கும். ஓகே. இது எப்படி ப்ராசஸ் பண்ணி எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல. ஓகே. இது வந்து ப்ரைஸ் வந்து 170 வரும் சார். 170. இது 170. அதே மாதிரி. ஆமாம். இது வந்து ஹெம்ப் சீடு. இதுவும் இம்போர்ட்டட் தான். ஹெம்ப் சீட். நம்ம தனியா மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஆயில் கண்டென்ட். இது ஒமேகா 3 கண்டென்ட் ஜாஸ்தியா இருக்கு. வாவ், ஒமேகா 3 இருக்கு. ஆமா, அதனால வந்து இது யூஸ் பண்ணுவாங்க. ஃபைன், சூப்பர். அதுக்கு அப்புறமா வந்து
இது பீல்டு ஓட்ஸ். ஆமாம், ஓட்ஸ் சீடு வந்து மேலே அந்த அஸ்கை எடுத்தது, தோலை எடுத்தது ஓட்ஸ். இதை தான் வந்து மிஷினில் ஊற வச்சு பஞ்ச் பண்ணி நம்ம சாப்பிட்றது. இதனால பேர்டோட வெயிட்லாம் குறையுமா? வெயிட் லாஸ் ஆகும். கொழுப்பு ஜாஸ்தி, கொழுப்பு டயட்டுக்காக. இப்போ இதோட பேர் என்ன சார்? இதோட விலை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்போ உள்ள எடுத்தது வந்து மிக்சிங். அது ஆக்சுவலாக அதுலேருந்து எடுத்தது வந்து மிக்சிங்கு. அது வந்து 70 rupees per kg வரும். அதில் கலக்கிறது வந்து இது ஒன் ஆஃப் த தெனை மாதிரியே இதுவும் வந்து பனிவரகு அதில் இருக்கிறது. இது வந்து பனிவரகுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதில் கலக்கிற ஐட்டம் தான் இதெல்லாம். இதுல இருக்கக்கூடிய அந்த பனிவரகு இதுல இருக்க திங் தான். அது தனியா செப்பரேட்டா இருக்கு. இது வந்து வரகு. அந்த மிக்சிங்ல இருக்கிறது வரகு. இது இதெல்லாம் நம்ம சாப்பிடுறது தான். அந்த காலத்துல வந்து நம்ம சாப்பிட்டுறது தான். ஓகே, இதெல்லாம் சாப்பிட்டு தெம்பா இருந்தோம். அப்போ சாப்பிட்டுறது தான், இப்ப சாப்பிடுறது கிடையாது. இது வந்து குதிரைவாலி. இது வந்து குதிரைவாலி சீடு. அதுக்கப்புறமா இது வந்து சாமை. குதிரைவாலின்னு ஏன் பேர் வச்சு ஐடியா இருக்கா? அது தெரியல சார். அது வந்து குதிரைவாலின்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கிலீஷ்ல வந்து பிரெயின் ஆடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆதி காலத்துல இருந்து அது வந்து நம்ம என்ன ரீசனுக்காக அது சொன்னாங்கன்னு தெரியல. நம்ம இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணல. சரி, அதனால தான். நான் நிறைய குதிரை இல்லை அது வேற. குதிரைக்கு போடுறது வந்து அது ஆல்ஃபான்னு சொல்லிட்டு ஒரு சீடு. அதுலேருந்து கீரை வரும். அந்த கீரை வந்து நம்ம கடையில் மட்டும்தான், இங்கே சென்னையில் நம்ம கடையில் மட்டும்தான் கிடைக்கிறதா சொல்கிறாங்க எல்லாரும். மற்ற இடத்துல எங்கேயுமே கிடையாது அந்த கீரை. வீக்லி ஒன்ஸ். ஆமாம், சனிக்கிழமை மட்டும்தான் வரும். அது கீரை வந்து ஒரு கட்டு 25 ரூபா. 4 கிலோலேருந்து 300 கிராம் வரும். அது போட்டோம்னா வந்து பேர்ட்ஸுக்கு வந்து கால்சியம் ஜாஸ்தி. ப்ரீடிங் டைமில் யூஸ் பண்ணோம்னா நல்லா இருக்கும். கீரை வந்துட்டு கிளிங்களுக்கு, ஆமாம், எல்லாம் குருவிக்கும் போடலாம். பேர்ட்ஸுக்கு எல்லா பேர்ட்ஸுக்கும் போடலாம். அவ்வளோ மஸ்ட். நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. பீஜனுக்கும் போடுறாங்க. அதனால அது வந்து இது வந்து சீட்ஸும் இருக்குது. ஆனால் சீட்ஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி. அது ஆமாம், அது 300 rupees per kg வரும். per kg 300. இது வந்து சாமை. இது பேர். அதில் ஒன் ஆஃப் த மிக்சிங்கில் இருக்கிற சீடு தான். ஓகே, அது மாதிரி. இப்போ நம்ம சராசரியாக இப்போ வந்துட்டு விதைகள் ஒரு மனுஷன் சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த பிஸ்தா, முந்திரி, பாதாம் இந்த மாதிரி பறவைகளுக்குன்னு ஏதாவது அந்த மாதிரி இருக்கா? அதெல்லாம் காஸ்ட்லி, ரேட்டும் ஜாஸ்தி இருக்கு. அது என்னன்னா மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.